ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். வெல்கம் டு எஸ்ஜி ஸ்டோர்ஸ். எஸ்ஜி ஸ்டோர்ஸில் நான் இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நியூ கலெக்ஷன்ஸ் நிறையா ஒன் பை ஒன்னாக லான்ச் பண்ண போகிறோம். நான் உங்களுக்கு டெய்லி அப்டேட்ஸ் வரும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். சில காரணங்களால் எங்களால் மேனேஜ் பண்ண முடியல அப்படின்ற ரீசன்ஸ்னால நான் என்ன பண்ணியிருந்தேன்னா, கிட்டத்தட்ட ஒரு 2 வீக்ஸாக நான் எந்த கலெக்ஷன்ஸுமே பார்த்தீங்கன்னா புதுசாக எதுவுமே லான்ச் பண்ணல. ஏன்னா மேனேஜ் பண்ண முடியல. இப்போ ஓரளவுக்கு எல்லாமே செட் பண்ணியாச்சு. கொரியர்லேருந்து எல்லாமே மாற்றி சூப்பராக செட் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கப்புறமா உங்களுக்கு டெய்லி அப்டேட்ஸ் வரும். நான் இந்த சேனலே என்னென்ன கலெக்ஷன்ஸ் வருதோ ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வீடியோவில் நான் காமிச்சு அப்படியே போஸ்ட் பண்ணுவேன். வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் கீழே இருக்கும். நீங்கள் அதில் அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. வெப்சைட் லிங்க்கும் இருக்கும். அதிலே உங்களுக்கு அப்டேட் ஆகிடும். எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் என்னென்ன புதுசாக வருது எல்லாமே அப்டேட் ஆகிடும். ஸோ நீங்கள் எல்லாத்துலேயும் நீங்கள் செக் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி என்ன கலெக்ஷன்ஸ் லான்ச் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பார்க்குறதுக்கு கோல்டு மாதிரியே இருக்கக்கூடிய இயரிங்ஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம். லாஸ்ட் வீக் நான் ஒரு 3 கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் இதில் கொண்டு வந்தேன். வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணும்போதே எனக்கு இது சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. நிறைய பேர் கேட்டிருந்ததால் நான் திரும்பவும் இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கேன். இதோடைய ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாமே பார்த்தீங்கன்னா 40 to 50 rupees தான். ரொம்ப பார்த்தீங்கன்னா கம்மியான ப்ரைஸ். பார்க்குறதுக்கும் ஃபுல்லாக அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். இப்போ என்னென்ன கலெக்ஷன்ஸ் இப்போ புதுசாக வந்திருக்கோ அப்படியே காமிச்சிடுறேன். ஃபாஸ்ட் இயரிங்காக நம்ம இன்றைக்கி இது தான் லான்ச் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதோடைய ப்ரைஸ் ஜஸ்ட் 50 rupees தான். பார்க்குறதுக்கு அப்படியே கோல்டு மாதிரியே இருக்குது பாருங்கள். கோல்டில் என்ன டிசைன் இருக்குமோ அதே மாதிரி கொண்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி நமக்கு ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. 2 ஸ்டோன்ஸ் இருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா கோல்டில் எப்படி ஃபினிஷிங் இருக்குமோ அதே மாதிரி தான். அதே போல் ஸ்க்ரூ பார்த்தீங்கன்னா இந்தியன் ஸ்க்ரூ தான். நம்ம கோல்டில் எப்படி கிடைக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம வியர் பண்ணும்போது இமிடேஷன் அப்படின்னு தெரியாது. ஃபினிஷிங் இந்த மாதிரி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் என்ன காமிக்கிறோன்னா அதே மாதிரி தான் உங்களுக்கு ரிசீவ் ஆகும். நம்ம இதில் தான் ஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு டிஃப்ரென்ஸ்லாம் எதுவுமே இருக்காது. இதே மாதிரி தான் உங்களுக்கு ரிசீவ் ஆகும். இதோடைய ப்ரைஸ் ஜஸ்ட் 50 rupees தான். கண்டிப்பாக இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு நீங்கள் வாங்குறது கஷ்டம். நம்ம எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வச்சு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்கலாம். பட் நம்ம பார்த்தீங்கன்னா நிறைய பொருள் வாங்கும் போது உங்களுக்கு ஷிப்பிங் ஒரே டைம் தான் சார்ஜ் பண்ணுவோம். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரைஸ் இந்த அளவுக்கு கம்மியாக இன்றைக்கி கொடுத்துட்ருக்கோம். இன்கேஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா உங்களுக்கு வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே அப்டேட் ஆகிருக்கும். நீங்கள் அதில் கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த மாடல் இதுவும் பார்த்தீங்கன்னா கோல்டு மாதிரியே தான் இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் எவ்வளோ கிளியராக தெரியுதுன்னு தெரியல. பட் நேரில் பார்க்குறதுக்கு கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டிஃப்ரென்ஸ் அந்தளவுக்கு சீக்கிரமாக கண்டுபிடிக்க முடியாது. இதுலேயுமே ஸ்டோன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெட், பிங்க், அதே போல் க்ரீன் கொடுத்துருக்காங்க. இதுக்கும் பேக் ஸ்க்ரூ பார்த்தீங்கன்னா இந்தியன் டைப் தான். ஃபினிஷிங் இந்த மாதிரி தான் இருக்கும். இதோடைய ப்ரைஸு 50 rupees தான். இன்கேஸ் நீங்கள் இதை வாங்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப்க்கு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்படியே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இல்லைனா வெப்சைட்டில் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கீழே இந்த மாதிரி ஒரு சின்ன சலங்கை கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அப்படியே ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். மாடல் ஃப்ரெண்ட்ஸ், இது நான் முன்னாடி ஃபர்ஸ்ட் காமிச்சேன். அதை விட கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். கொஞ்சம் டிசைனே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுதான் நான் ஃபர்ஸ்ட்டாக லான்ச் பண்ணேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தீங்க. பட் நம்ம அப்போ லிமிடெட் ஸ்டாக் தான் கொண்டு வந்திருந்தோம். ஸோ உடனே ஸ்டாக் காலி ஆகிடுச்சு. ஸோ நம்ம திரும்ப பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்ததால் நான் இந்த டிசைன் கொண்டு வந்திருக்கேன். இதுக்கும் ஸ்க்ரூ பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபினிஷிங் இந்த மாதிரி தான் இருக்கும். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 40 rupees. 40 rupeesக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இதை எந்த பேஜுமே உங்களால் வாங்கவே முடியாது. நீங்கள் செக் பண்ணி கூட பார்த்துக்கலாம். அடுத்து இந்த மாடல் இதுவும் பார்க்குறதுக்கு கோல்டு மாதிரி தான் இருக்கும். இப்போ நியூவாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் கோல்டில் எப்படி வருமோ அதே மாதிரி இந்த டிசைன் இருக்குது. எல்லாத்துக்குமே கீழே அந்த சலங்கை கொடுத்துருக்காங்க. இதுவும் பிங்க் அண்ட் க்ரீன் அந்த ஸ்டோன் தான் பதிச்சிருக்கு. இதுக்கு ஸ்க்ரூ பார்த்திங்கன்னா நமக்கு இந்தியன் டைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் இந்த மாதிரி தான் இருக்கும். இதோடைய ப்ரைஸ் 50 rupees. வாட்ஸ்அப் நம்பர் நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் அப்படியே கொடுத்துருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அதுக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ரொம்ப ஃபேமஸான டிசைன்னா கோல்டில் இதுதான் நிறைய பேர் போடுவாங்க. அதுவும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். பார்க்குறதுக்கு அப்படியே கோல்டு மாதிரியே இருக்குது பாருங்கள். இதுவும் நிறைய பேர் விரும்பக்கூடிய டிசைன் தான். இதோடைய ப்ரைஸ் 50 rupees. இதுக்கும் பேக் ஸ்க்ரூ பார்த்திங்கன்னா இந்தியன் டைப் தான். ஃபினிஷிங் இந்த மாதிரி தான் இருக்கும். இதுலேயுமே நம்ம லாஸ்ட் வீக் ஒரு டிசைன் லான்ச் பண்ணியிருந்தோம். பட் அது அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆகிடுச்சு. நம்ம புதுசாக இன்னொரு மாடல் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். வாட்ஸ்அப்லேயே பார்த்தீங்கன்னா நான் ஒரு சில கலெக்ஷன்ஸ் சென்ட் பண்ணுறேன் இல்லையா. ஸோ அப்போவே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிடுறாங்க. அதனால தான் நீங்கள் மெசேஜ் பண்ணும்போது ஸ்டாக் இருக்க மாட்டேங்குது. நிறைய பேர் கோச்சிக்கிறீங்க. இப்போ தானே ஷேர் பண்ணிங்க அதுக்குள்ளே ஸ்டாக் அவுட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில டிசைன் லிமிடெட் ஸ்டாக் கொண்டு வரும்போது கேட்டாங்க அப்படின்னா உடனே நம்ம புக் பண்ணிவிடுவோம் இல்லையா. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் உடனே மெசேஜ் பண்ணி நீங்கள் எங்களுக்கு வேணும் அப்படின்றதையாச்சும் சொல்லி நீங்கள் அதை ஸ்டாக் பண்ணி வச்சுக்கலாம். நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 1 day அதை வெயிட் பண்ண வைப்போம். இன்கேஸ் நீங்கள் மெசேஜ் பண்ணல அப்படின்னா திரும்ப யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு கொடுத்துருவோம்.
அடுத்து ஜும்காவில் பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் வந்து கொண்டு வந்திருக்கோம். இது லாஸ்ட் டைம் வந்து நான் கொண்டு வந்தது தான். திரும்ப நான் இப்போ வந்து ஸ்டாக் பண்ணியிருக்கேன். இதோடைய ப்ரைஸ் வந்து 40 ருபீஸ். பின்னாடி ஸ்க்ரூ வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான், அதே போல் இந்தியன் ஸ்க்ரூ தான். ஃபினிஷிங் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப லைட் வெயிட், போட்டிருக்கக்கூடியதே தெரியாது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மைக்ரோ கோல்டு பிளேட்டட் தான். நமக்கு அந்த அளவுக்கு சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா கருத்து போகாது. நீங்கள் தண்ணியிலலாம் போட்டு வாஷ் பண்ணாமல் அப்படியே போட்டு கழுவிட்டு வச்சிங்க அப்படின்னா ரொம்ப நாள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இது எல்லாமே வியர் பண்ணதுக்கப்புறமா ஒரு பாக்ஸில் வந்து பவுடர் போட்டுட்டு அதில் நீங்கள் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கலர் வந்து சீக்கிரமாக ஃபேட் ஆகாது. அந்த மாதிரி வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணும்போது ரொம்ப நாள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மைக்ரோ கோல்டு பிளேட்டடில் லாஸ்ட்டாக இன்றைக்கி லான்ச் பண்ணியிருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் வந்து இது தான். ஷேப் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். முன்னாடி வந்து ரவுண்டில் காமிச்சிருப்பேன். இது வந்து கொஞ்சம் ஷேப் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதில் ஸ்டோன்ஸ் வந்து கிடையாது, எனாமல் மாதிரி பதிச்சிருக்காங்க. ஃபினிஷிங் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கீழே அந்த சலங்கை இருக்குது. பின்னாடி ஸ்க்ரூ பார்த்திங்கன்னா அதே பேக் ஸ்க்ரூ, இந்தியன் ஸ்க்ரூ தான். பேக்கில் ஃபினிஷிங் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இதோடைய ப்ரைஸ் வந்து 40 ருபீஸ் தான். எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் தான் இதில் வந்து கொண்டு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்கேஸ் உங்களுக்கு வாங்கினோம் அப்படின்னா சீக்கிரமாக வந்து குயிக்காக வாட்ஸ்அப்பில் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட முடியுது. அடுத்து தான் என்ன கலெக்ஷன் வந்து லான்ச் ஆகுதுன்னு நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சேனலுக்கு புதுசாக இருந்தால் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அப்டேட்ஸ் வந்து நீங்கள் பார்க்க முடியும். தேங்க்யூ.